ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் மை சேனல் ஸ்ரீகா ஃபேமிலி சமையல். ஸ்ரீகா ஃபேமிலி சமையலில் சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சட்னி அண்ட் ஊத்தப்பம் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊத்தாப்பத்துக்கு மட்டும் சேர்த்து சாப்பிட்லான்னு இல்லை, நம்ம இட்லி தோசைக்கு கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஊத்தாப்பம், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லா பொருளும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 6 காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஊத்தாப்பம் செய்கிறதுக்கு குடைமிளகாய், கேரட், வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா புளிச்ச தோசை மாவில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தோசை மாவு நல்லா புளிக்கலைன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட தயிர் சேர்த்துக்கோங்க. அப்போ மாவு நல்லா புளிப்பாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் உளுந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய், பூண்டு, வெங்காயம், சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம். ரொம்ப வதக்க வேணாம், ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி வச்சு புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்து ஒரு 1 நிமிஷம் தான் வதக்கணும். லைட்டாக வதக்கினா போதும். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சூடாக ஆறட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ சூடாக அரைச்சி மிக்சிங் பவுலில் சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ சட்னியை ரொம்ப சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். உங்களுக்கு கெட்டியாக வேணால் கெட்டியாக அரைச்சிக்கலாம், இல்லாட்ட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த சட்னி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ஆனால் ரொம்ப டேஸ்டான ரெசிபி. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் தான் ரெடி பண்ணணும். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு சிட்டிகை சீரகம், கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி ரெடி பண்ணியாச்சு. ஊத்தாப்பம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு தோசை தவா வச்சு, இப்போ தோசை தவா ஹீட்டாயிடுச்சு. ஒரு 3 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இப்போ 3 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு இது பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு ஸ்லிம்மில் வச்சுக்கணும். இப்போ நமக்கு தேவையான வெஜிடபிள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஊத்தாப்பத்துக்கு எப்போவுமே வெங்காயம் அதிகமாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
வந்து குடைமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் தான் சேர்த்தாச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகத்தூள், தூளோட ஃப்ளேவர் பிடிக்கணும், நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. ஆல்ரெடி நம்ம வந்து தோசை மாவில் உப்பு சேர்த்துருக்கோம், இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். மேலேயும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பட்டரை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன், அப்போ தான் வந்து எல்லா சைடும் இதுவாகும்ட்டு. இப்போ ஒரு சைடு ஊத்தாப்பம் வந்து நல்லா வெந்துருச்சு, இதை மாற்றி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா ஊத்தாப்பம் வெந்துருச்சு, இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப டேஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு ஊத்தாப்பமும் சட்னியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.